அந்த எக்ஸாஸ்டோட சவுண்ட் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். டக் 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 டக். So here and welcome back to channel, welcome back to another ride with Kali. So நீ பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு முக்கியமான ப்ராடக்ட் வந்து கொண்டு வந்திருக்கோம். So as usual நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் அண்ட் அன்பாக்சிங்ஸ் அண்ட் ரிவ்யூஸ் வரும். So இது பாத்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் கிடையாது, பட் ஒரு ரிவ்யூ தான். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தம்ப்நெயில்ல தெரிஞ்சிருக்கும் நான் அதை பத்தி நீங்க பேச போறேன்னு சொல்லிட்டு. எஸ், ரெட் ரூஸ்டரோட ஹிமாலயனுக்காகவே டெடிகேட்டடா பண்ணக்கூடிய டிசைன் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாஸ்ட் பத்தி நம்ம பார்க்க போறோம். So இது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 1.5 வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் இதோட ரிவ்யூஸ் அண்ட் இது என்ன சொல்றது, என்னோட ஃபீட்பேக் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். அண்ட் இதோட வந்து நம்ம இந்த வீடியோல பாத்தீங்கன்னா முழுக்க இதோட DIY ஃபிட்டிங்ஸ் பண்ணி இதோட சவுண்ட் அண்ட் இதோட பெர்ஃபார்மன்ஸ், இதுல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அண்ட் இதுல என்னென்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு நம்ம பார்க்க போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். So இது பாத்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம ரெட் ரூஸ்டர் வந்து ஹிமாலயனுக்காகவே டெடிகேட்டடா ஸ்பெஷலா டிசைன் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாஸ்ட் தான். சோ இதான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. சோ இந்த எக்ஸாஸ்ட் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரிஜினல் எக்ஸாஸ்ட் மாதிரியே தெரியும் பாருங்க, ஸ்டாக் எக்ஸாஸ்ட் மாதிரியே தெரியும். பக்கத்துல வச்சு காமிக்கிறேன். சோ அதை விட அது கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சின்னதா இருக்கும், பட் டிசைன் பார்க்கும்போது கிட்டத்தட்ட சேமா தான் இருக்கும். அண்ட் வெயிட் பாத்தீங்கன்னா அதை விட இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.8 kg கம்மி. சோ அது பாத்தீங்கன்னா 3.5 kg சம்திங் சொல்றாங்க. எக்ஸாக்ட்டா நான் வந்து வெயிட் பண்ணி பார்த்தது கிடையாது. அண்ட் இது பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 kg கிட்ட வருது. அண்ட் இதை நான் வந்து கையில இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு எனக்கு வெயிட் தெரியல, பட் நான் அதை வந்து நான் ஆல்ரெடி ஓபன் பண்ணி செக் பண்ணி பார்த்திருக்கேன். பட் இதை ஃபிக்ஸ் பண்ணி பார்த்தப்ப பாத்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் வெயிட்டா இருக்கு. அண்ட் பர்ஃபார்மன்ஸ் பாத்தீங்கன்னா நான் இந்த வீடியோ வந்து கடைசியா சொல்ல போறேன். நீங்க அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து நீங்க அந்த வீடியோ நேரா பார்க்கலாம். அண்ட் எக்ஸாஸ்ட் சவுண்ட், நோட் சவுண்ட் எல்லாமே பார்க்கலாம். சோ வாங்க நான் ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கறேன். GoPro இங்க ரெடியா இருக்கு. GoPro வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இந்த முழுக்க அந்த எக்ஸாஸ்டோட சவுண்ட், நோட் அண்ட் மத்த எல்லா ஷார்ட்ஸ் பத்தி GoPro நீங்க பார்க்க போறீங்க. சோ எக்ஸாஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். சோ வந்து கிட்டத்தட்ட ஒரு DIY மாதிரி தான் இருக்கும். சோ எப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம், எவ்வளவு இது வந்து கிட்டத்தட்ட ரொம்ப சிம்பிள், ரொம்ப பெரிய ராக்கெட் சயின்ஸ் கிடையாது, ரொம்ப ஈஸியா நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்களே வீட்ல ஃபிக்ஸ் பண்ணலாம். இதோட காஸ்ட், இதோட பெர்ஃபார்மன்ஸ், அந்த இதோட மத்த எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் சைடுல போடுறேன், இந்த இடத்துல டிஸ்ப்ளே போடுறேன். இது வந்து பாத்தீங்கன்னா ரெட் ரூஸ்டர் வந்து என்ன கிளைம் பண்றாங்கன்னா முழுக்க வந்து பாத்தீங்கன்னா வந்து 3 bhp வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லிருக்காங்க. சோ 3 bhp இன்க்ரீஸ் ஆதா இல்லையா, இது வந்து மைலேஜ் எதுவும் இஷ்யூ இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களை ஓட்டி பார்க்கும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன். சோ வாங்க நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம். சோ கைஸ் வந்து பேக் டு மோட்டோ vlog செட்டப். சோ வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம். சோ வந்து ஃபிக்ஸ் பண்ண பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு விஷயம் தெரியும். அதாவது இங்க வந்து ஒரு மெயினான போல்ட் இருக்கு. சோ எக்ஸாஸ்ட் வந்து முழுக்க அதான் ஃபிக்ஸ் ஆயிருக்கு. அண்ட் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இது வந்து ஜஸ்ட் ஒரு கவர் தான். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு போல்ட் தெரியுது பாருங்க. சோ இந்த போல்ட்டை கழட்டணும். இந்த போல்ட்ல தான் அந்த முழுக்க அந்த இதில் லாக் ஆயிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த போல்ட்டை கழட்டிக்கலாம். ஸோ போல்ட் எடுத்தாச்சு. அண்ட் இதோட நட்டும் எடுத்தாச்சு. ஸோ நம்ம இதே ஓப்பன் பண்ணிக்கலாம், பிகாஸ் இது கொஞ்சம் நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இந்த கவர் ரிமூவ் பண்ணிட்டா நமக்கு இந்த இதை எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். ஸோ இதை எடுக்கிறது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஸ்க்ரூ டிரைவர் இருக்குது. அண்ட் இப்போ நம்ம வந்து இந்த போல்ட்டை ரிமூவ் பண்ணணும். ஸோ டக்குன்னு எக்ஸாஸ்ட் கீழே வந்துடும், பிடிச்சிக்கணும். ஸோ எக்ஸாஸ்ட் லைட்டாக அப்படி மூவ் பண்ணிடலாம். ஸோ இன்ஜினோட கனெக்ட் ஆகிருக்கு, ரொம்ப ஷேக் பண்ணக்கூடாது, லைட்டாக மூவ் பண்ணுங்கள், ஸ்லோவாக. தட்ஸ் இட். ஸோ இந்த எக்ஸாஸ்ட் பாருங்கள், கிட்டத்தட்ட சேம். அண்ட் வெயிட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியுது எனக்கு, பட் சைஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து டிஃப்ரெண்ட். இது கொஞ்சம் ஷார்ட்டாக தெரியுது, இது கொஞ்சம் லாங்காக தெரியுது, அவ்வளோதான். பட் மற்றபடி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஈக்குவல் தான். இங்கே பாருங்கள். ஸோ இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம் இப்போ. ஸோ பேக்கிங் இப்போ இருக்கா, இல்லை, குட் பேக்கிங்லாம் தான் இருக்குது. ஸோ இதில் என்ன ஒரு இஷ்யூனா, இது வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் த்ரெட் போல்ட்டு, நமக்கு வந்து ஃபுல் த்ரெட் போல்ட் வேணும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது கிட்டத்தட்ட வந்து இவ்வளோ தான் வந்து டைட் ஆகுது, முழுசாக டைட் ஆக மாட்டுது. பிகாஸ் இதில் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் வந்து உங்களுக்கு புஷ் எல்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து இவங்க வந்து ஹாஃப் த்ரெட் போல்ட் தான் கொடுத்துருக்காங்க. நமக்கு இந்த ஸ்பேஸர் இல்லாதனால இப்போ நமக்கு வந்து வேறு ஒரு போல்ட் தான் தேவைப்படும், சின்ன ஒரு போல்ட்டு. ஸோ அந்த சின்ன ஒரு போல்ட் நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 8 mm போல்ட் வந்து எடுத்துருக்கேன், சின்ன போல்ட்டு. ஸோ அதை கம்பேர் பண்ணால் எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ நமக்கு சின்னது தேவை, இவ்வளோ சின்னது நமக்கு போதும். ஸோ இந்த ஹோல் வந்து ஈஸியாக ஃபிக்ஸ் ஆகிடும். ஸோ நல்லா டைட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ சூப்பர் ஸ்ட்ராங், எல்லாம் பக்கா ஃபிக்ஸ் ஆச்சு. இப்போ நம்ம ட்ரையல் பார்க்கலாம். ஸோ நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா GoPro ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. வாவ், ஓ மை காட்.
ஸோ வாங்க இப்போ நம்ம ரோட்டில் ஓட்டி பார்ப்போம் இதோட வந்து பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கைஸ் வாங்க பார்க்கலாம் இதோட எக்ஸாஸ்ட் நோட் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு வந்து கோப்ரோ வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், அது வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் நம்ம இங்கே பார்க்கலாம் ஃபஸ்ட்டு கியரு. வேறு லெவலில் வந்து எக்ஸாஸ்ட் வந்து பர்ஃபார்மன்ஸ் ஆகுது பாருங்கள். இப்போ ஸ்ட்ரைட் ரோட்டில் கைஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸு. சவுண்ட் வந்து பிச்சிருச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நடுவில் கேமரா ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ 120 வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு க்ரூஸாக ஏறி போச்சு. பட் என்னால் வந்து இது காமிக்க முடியுமான்னு தெரில. இப்போ தான் செக் பண்ணி கேமரா நடுவில் திடீர்னு ஆஃப் ஆகிடுச்சு. எப்படி ஆஃப் ஆச்சுன்னு தெரில. ஸோ வாங்க நான் உங்களுக்கு மீதி ஷார்ட்ஸ் காமிக்கிறேன், எக்ஸாஸ்ட் நோட் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா இதோட டிபி கில்லர் வந்து இப்போ ரிமூவ் பண்ண போகிறோம். டிபி கில்லர் வந்து இதை எடுத்துக்கலாம். இதுக்குள்ளே வந்து ஒரு பெரிய டிபி கில்லர் இருக்கும். டிபி கில்லர் ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ டிவி கில்லர் இல்லாமல் சைலன்சரை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ஐ ஹோப் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த எக்ஸாஸ்டோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா வேற லெவல் இருந்துச்சு. உண்மையாக சொல்றேன், நான் வந்து BMC ஏர் ஃபில்டர்ல போட்டிருக்கேன். நான் உங்களுக்கு சைடில் ஃபோட்டோ காமிக்கிறேன், பிகாஸ் இப்போ அதை கழட்ட முடியாது. ஸோ BMC ஏர் ஃபில்டர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 5000 rupees ஆகும். ஸோ BMC ஏர் ஃபில்டர் பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஏர் ஃபில்டர் லைஃப் டைம் நீங்க யூஸ் பண்ணலாம், கிட்டத்தட்ட 1 lakh kilometer வரைக்கும் யூஸ் பண்ணலாம் சொல்லிட்டு கம்பெனி கிளைம் பண்றாங்க. கஸ்டம்ஸ் எக்ஸாஸ்ட் வந்து கஸ்டம் ஏர் ஃபில்டர் போட்டீங்கன்னா வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் வரும். ஸோ எனக்கு வந்து அந்த கஸ்டம் எக்ஸாஸ்ட் அண்ட் கஸ்டம் ஏர் ஃபில்டர் போட்டனால ரெண்டு போட்டனால எனக்கு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா வேற லெவல். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுது, அப்படியே என்ன சொல்லுது, ஃபர்ஸ்ட் கீழ பார்த்தீங்கன்னா வீலி அடிச்சிடும் உங்களுக்கு, அந்த அளவுக்கு வண்டி பக்காவா தூக்குது. சோ வந்து நான் உண்மையா சொல்றேன், இது வந்து ராலிக்கு எல்லாம் நீங்க யூஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா சூப்பரா இருக்கும். அதாவது ஹிமாலயன் வந்து முழுக்க நீங்க வந்து ஆஃப் ரோட் பைக்கா மாத்துறீங்க, முழுக்க நீங்க என்ன சொல்ல ஆஃப் ரோடுக்கு நீங்க ட்ரையல் யூஸ் பண்ணீங்கன்னா உண்மையா சொல்றேன், ஆஃப் ரோடுக்கு வந்து இந்த எக்ஸாஸ்ட் அண்ட் இந்த ஃபில்டர் பாத்தீங்கன்னா பயங்கரமா உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். ஆனா இதுல வந்து ஒரு பெரிய ஒரு டிராபேக் என்னன்னா மைலேஜ். சோ கம்பெனி சொல்றாங்க மைலேஜ் டிராப் ஆகுதுன்னு, பட் என்னோட இது என்னன்னா மைலேஜ் வந்து வேற லெவல்ல டிராப் ஆகும். வேற லெவல் இன் சென்ஸ் உங்களுக்கு ஒரு 3-4 மைலேஜ், கிட்டத்தட்ட ஒரு 5 மைலேஜ் கிட்ட உங்களுக்கு டிராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு 3-4 மைலேஜ் கண்டிப்பா டிராப் ஆகுது. ஆனா வண்டி வேற லெவல்ல பறக்குது பாஸ். இந்த எக்ஸாஸ்ட் இந்த ஃபில்டர் போட்டு வண்டி ஓட்டினீங்கன்னா இப்ப கூட நீங்க பாத்திருப்பீங்க, ஐ மீன் இந்த ப்ளாக்ல கூட பாத்திருப்பீங்க, 120 வந்து அசால்ட்டா வண்டி அப்படி ஏறுது. ஹிமாலயன் 120 ஏறுதான்னு நிறைய பேர் கேட்பாங்க. அண்ட் வேற லெவலில் எழுது. இன்ஜினுக்கு இது சேஃப்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சேஃப் இல்ல. அதாவது என்ன சொல்ற, ரொம்ப ரா பவர் வந்து கிரியேட் பண்ணா இன்ஜின்ல வந்து சேஃப் கிடையாது. பட் நீங்க எப்பயாவது ஒரு வாட்டி யூஸ் பண்றீங்கன்னா தட்ஸ் ஓகே. பட் ரெகுலரா இது வந்து நான் வந்து பிரைமரியாவே இந்த எக்ஸாஸ்ட் யூஸ் பண்ண போறேன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா இன்ஜினுக்கு வந்து அந்த அளவுக்கு ஹெல்த்தியரா இருக்குமான்னு எனக்கு தெரியல. என்னோட ரெக்கமெண்டேஷன் வந்து நீங்க வந்து பிரைமரி யூசேஜ், அதாவது எக்ஸாஸ்ட் நான் எடுத்துட்டு இந்த எக்ஸாஸ்ட் நான் முழுக்க யூஸ் பண்ண போறேன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா அந்த அளவுக்கு ஹெல்த்தி இருக்காது. நான் வந்து ரெக்கமெண்ட் பண்றேன். பட் நீங்க தெரியல, நீங்க வந்து இதுக்கு பின்னாடி இருக்கிற R&D எல்லாம் நீங்க பண்ணி ரிசர்ச் பண்ணி பாருங்க ஹெல்த்தியரா இல்லையான்னு சொல்லிட்டு. அண்ட் தட்ஸ் இட். எனக்கு தெரிஞ்ச இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சோ மத்த அந்த எக்ஸாஸ்டோட டீடைல்ஸ் எல்லாம் நான் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே போட்டிருப்பேன், அந்த ஸ்பெசிபிகேஷன்ஸ் எல்லாமே, பிகாஸ் எனக்கு ஞாபகம் இல்ல. சோ அதனால வந்து டிஸ்பிளேல போடுறேன், இந்த ரெண்டு சைட்ல தான் வரும். அண்ட் என்னோட வந்து ஹைதராபாத் ரைடு வந்து நீங்க பாக்கலன்னா கண்டிப்பா பாருங்க, நான் ஐகார்லையும் கொடுக்குறேன். சோ கண்டிப்பா உங்களுக்கு வந்து பிடிக்கும் நினைக்கிறேன். அந்த ஹைதராபாத் வந்து ஸ்பெசிஃபிக்கா 1250 கிலோமீட்டர் வந்து பிரியாணிக்காகவே நான் வந்து ஹைதராபாத் வந்து ரைட் பண்ணியிருந்தேன். சோ கண்டிப்பா அதையும் செக் பண்ணி பாருங்க. சோ ஐ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ யூஸ்ஃபுல்லா இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்க கமெண்ட் வந்து எனக்கு ரொம்ப முக்கியம். அண்ட் அது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். சோ தட்ஸ் இட். Thank you for making part of the day. I'll see you next time. Bye. Take care and do what you love. Boom.